சிவாயனமா சிவாயனமா எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நூற்றீஸ்வரர் சன்னதி, அதாவது பொன்னேரியில். இந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த மரத்தோட காய் இதை பாருங்க, இது பாருங்க, கீழே விழுந்ததுன்னா அது தானாக போய் இந்த மரத்தில் ஒட்டிக்கும். இந்த பாருங்க ஒட்டின்னு இது பாருங்க, நிறைய எங்கே விழுந்தாலும் அது போய் தானாக வந்து இதில் இந்த மரத்தில் போய் ஒட்டிக்கும். ரொம்ப பழமையான கோயில் நூற்றீஸ்வரர் கொடிமரமே பாருங்கள், ரொம்ப பழமையான கோயில். சிவசிவா சிவசிவா நம சிவாய நம சிவாய. கொட்டை எங்கே விழுந்தாலும் ஏறி நீங்கள் போய் தானா விட்டு எல்லா இதையும் பார்த்தீங்கன்னா அதுவாக ஏறி அப்படி போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும், அவர் தெரியும், சிவன் தெரிவார், ஏறிக்கு அங்கே ஒட்டிக்கும். Yeah.